படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. கால் வயிற்று கஞ்சையிலார், இதன் காரணம் என்னதென்று அறிவுமில்லார் என்றான் அன்றே பாரதி. காலுக்கு செருப்புமில்லை, கால் வயிற்று கூடுமில்லை, பாழுக்கு உழைத்தோமடா, தோழா பசையற்று போனோமடா என்பார் தோழர் ஜீவா. இளமையில் கல் என்று சொல்லுகிறது ஆத்திச்சூடி. என்னும் எழுத்தும் கண்ணனத்தகும், கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி என்கிறது குன்றைவேந்த. கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்கிறார் ஔவையார். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது நருந்தொகை. பிச்சை எடுத்தாவது படிடான்னு சொல்கிறான். அதோடு விட்டார்களா? வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. விவேக சிந்தாமணி. அரும்பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும்பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. மன்னரும் மாசரக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னராக இருந்தா தன் தேசத்தில் மட்டும்தாண்டா சிறப்பு, கற்றோனாக இருந்தா சென்ற இடத்திலெல்லாம் சிறப்பு, அதுக்காக படிடா அப்படின்னு சொன்னான். புறநானூற்றிலே உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்றான். பிறப்போரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும்னா எங்கேயாவது நம்ம கேட்டிருக்கிறோமா? பெற்ற தாய் கூட நன்றாக படிக்கின்ற பிள்ளையிடம்தான் பாசத்தை அதிகமாக காட்டுவாள், அதற்காக படிறான். வேற்றுமை தெரிந்த நற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன்கட்படுமேன்னா. எந்த குலத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் படித்தான் என்றால் அவனுக்கு கீழே தாண்டா மற்றவன்லான்ட்டான், அதுக்காக படிறான்னா. அதற்கு பின்னால் வந்த பாரதி தாசனோ, எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகானாது நின்றபடி விழும்னா. படிக்கலைன்னா எவ்வளோ கேவலன்னு பாருங்கள். கல்லாதும் கேளாதும் கற்றோர் அவை நடுவே சொல்லாடுவாரை அஞ்சற்பாற்று என்கிறது நன்னறி. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதிவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்தாடினால் போல் கல்லாதான் கற்ற கவின்னா. இன்னும் ஒருபடி மேலே போய் வள்ளுவன் சொன்னான், கல்லாதார்